ओम नमो देवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाख्ये चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे। हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा डिवोटीज, हरे कृष्णा டு ஆல். இன்னைக்கு நம்ம சாப்டர் 11 பார்க்க போறோம், விஸ்வரூப தரிசனம். ஓகேவா? நேத்தி நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, பூரணத்தின் வைபவங்கள். பகவான் வந்து தன்னோட எல்லா விதமான அப்பியூலன்சஸும் எந்த மாதிரி எல்லாம் இதுல வந்து இங்க இருக்கிற ஜடப்பொருள்ல தன்னோட பிரதிநிதித்துவத்தை அவங்க காமிச்சிருக்கிறாங்க, அவங்க எந்தெந்த விஷயத்துல எல்லாம் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல சில முக்கியமானதங்களை மட்டும் பகவான் நேற்று எடுத்துரைத்தாங்க. இந்த 10th சாப்டர்ல, இந்த 11th சாப்டர்ல, அது 10th எண்ட்ல பகவான் என்ன சொன்னாங்கன்னா, இது நீ இப்ப தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பண்ண போற, எங்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற ஒரு சின்ன பொறியினாலதான் இந்த பிரபஞ்ச தோற்றமே உருவாயிருக்குது. அது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறதும் நான் தான். அதுக்குள்ள உட்புகுந்து அதுல ஒரு விஷயத்துக்குள்ளேயும் பரமாத்மாவா நுழைஞ்சு அதை எல்லாத்தையும் ஆட்டி வச்சுட்டு இருக்கிறதும் நான் தான் அப்படின்னு பகவான் சொல்லி ஃபைனல் வெர்ஸ் சொல்லி முடிச்சாங்க. ஓகேவா? சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விஸ்வரூப ஃபார்ம், அதாவது யூனிவர்சல் ஃபார்ம் ஆஃப் பகவான். அதை வந்து அர்ஜுனன் பார்க்கணும்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்காக பகவான் தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாங்க. அதை பார்க்கணுங்கிற ஆசை அர்ஜுனனுக்கு இல்லைன்னா கூட மத்த நான் டிவோட்டிஸ் அல்லது அருவவாதிகள் நாத்திகவாதிகள் இவங்க எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக அர்ஜுனன் அதை காட்ட சொல்றாங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் கடைசியா அவங்களே மயங்கிடுறாங்க. பயந்து போறதுனால இது எனக்கு அச்சம் கொள்ற ரூபமா இருக்குது, சோ இதுல இருந்து நீங்க வந்து நாராயண ரூபத்தை காட்டுங்கன்னு சொல்றாங்க. பகவான் அப்ப தன்னோட 400 நாராயண ரூபத்தை காட்டி அப்புறம் 200 கிருஷ்ணா ரூபத்துக்கு திரும்பி வந்துடுறாங்க. ஓகேவா? இததான் நம்ம இந்த விஷயத்தை தான் நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்கிரீன் தெரியுதா பிரபு? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியல. ஃப்ரண்ட்ல ஏதோ வேற விண்டோ வந்திருக்கு மாதாஜி. வேற ஏதோ விண்டோ வந்திருக்கு. க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல் ஸ்கிரீன் பிளாக் ஆயிருக்கு. ஓகே இப்ப தெரியும் பிரபு. இப்ப ஓகே. எஸ் பிரபு. அத்தியாயம் 11 விஸ்வரூப யோகம். இந்த விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல போட்டிருப்பாங்க. 11th சாப்டர் உலகளாவிய ஃபார்ம் ஆஃப் பகவான். பகவானோட அவங்களோட ரூபத்துக்குள்ள இந்த என்னென்ன ஃபார்ம் எல்லாம் அடங்கி இருக்குது, அவங்களுக்குள்ள யார் யாரெல்லாம் ஐக்கியமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த சாப்டர்ல பகவான் அவங்களே ஷோகாஸ்ட் பண்றதுதான் இந்த சாப்டர் ஃபுல்லாவே வருது. ஹரே கிருஷ்ணா. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம ஓவர்வியூ பார்ப்போம். ஓவர்வியூல வந்து 11.1 to 4 இந்த சாப்டரோட முதல் 4 ஸ்லோகங்கள் வந்து எதை பத்தி சொல்றது அப்படின்னா, பிரபஞ்ச வடிவத்தை காட்ட அர்ஜுனனின் வேண்டுகோள். அர்ஜுனன் கேக்குறாங்க, உங்களோட யூனிவர்சல் ஃபார்மை காட்டுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது பகவான் தான் ஆதி மூலம் அப்படின்னு உலகத்துக்கு அறிவிக்கிறதுக்காக அர்ஜுனன் ஆசைப்படுறாங்க. ஆதி மூலம்னு அவங்க புரிஞ்சுட்டாங்க, பரபிரம்மம் பரந்தாமம்னு சொன்னாங்க அவங்க 10th சாப்டர்ல. அந்த சதுர்ஸ்லோகி முடிஞ்ச உடனே 12th ஸ்லோகால என்ன சொன்னாங்க? நீயே பரபிரம்மம், நீரே பரந்தாமம், பவித்திரமானவர், திவ்யமானவர், அது ஆதியானவர், அப்புறம் அழிவற்றவர் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அவங்க சொன்னதோட இல்லாம பல ரிஷிகள் வந்து அதையே சொன்னாங்க அப்படிங்கிறதையும் அவங்க உதாரணமா அந்த இடத்துல எடுத்துரைச்சாங்க. அப்படிப்பட்ட பகவானோட பிரபஞ்ச வடிவத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனன் வேண்டுகோள் வைக்கிறாங்க. 11.9 to 14 சஞ்சயன் அர்ஜுனனின் பார்வையை விவரிக்கிறார். சஞ்சய் இப்ப இதே
யாருக்கு ரெண்டு பேருக்கும் நடுவுல கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் நடுவுல கான்வர்சேஷன் போகுது சின்ஸ் சாப்டர் 1. அந்த சாப்டர் 1ஓட ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகா யார் சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் கேக்குறாரு சஞ்சயன் கிட்ட, குருஷேத்திர போர்க்களத்துல போர் புரியணும்னு. ஓகேவா, அங்க ரெண்டு பேரும் என்னோட தரப்பு அப்புறம் பாண்டவர்களோட தரப்பு மக்கள் ஒண்ணு கூட்டினாங்களே என்ன செய்யறாங்கன்னு கேட்டிருந்தாங்கல்ல. தர்மக்ஷேத்ரே குருஷேத்ரே சமவேதா யுத்சவக மாமகா பாண்டவா செய்வ கிம் அபூர்வத்த சஞ்சயன். சஞ்சயனை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா சஞ்சயனுக்கு அந்த திவ்ய கண்கள் இருக்கு, உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவங்களால என்ன செய்ய முடியும், போர்க்களத்துல என்ன நடக்குதுங்கிறத பார்த்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ண முடியும் திருதராஷ்டிரனுக்கு. அதனால இப்ப இந்த டயத்துல சஞ்சயன் சொல்றாங்க, அவங்களோட கான்வர்சேஷன் இப்ப வருது திருதராஷ்டிரன் சஞ்சயன். என்ன அப்படின்னா இங்க போர்க்களத்துல என்ன நடக்குதுங்கிறத திருதராஷ்டிரன் இப்ப சஞ்சயன் சொல்ல போறாங்க. அர்ஜுனனுக்கு திவ்யமான கண்கள் கிடைச்சு அவங்க என்னெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு. அர்ஜுனன் பார்த்த அனுபவம் 11.15ல இருந்து 31 வரைக்கும் அர்ஜுனன் என்னெல்லாம் பார்த்தாங்க, பகவான் எதெல்லாம் தன்னோட உடல்ல இருக்குது, அங்கங்களா எதெல்லாம் செயல்படுது அப்படிங்கறத காட்டுனது எல்லாத்தையும் அர்ஜுனன் பாக்குறாங்க. அவங்களோட அனுபவம் அது. அடுத்தது கிருஷ்ணர் பதில், என் கருவியாக மாறு. 32ல இருந்து 34 வரைக்கும் கிருஷ்ணர் பதில் சொல்றாங்க. நீ என்னோட விஸ்வரூப தரிசனம் ஃபுல்லா நீ பாத்துட்ட, இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்க போற அப்படின்னா நான் தான் காலம், நான் தான் எல்லாத்தையும் மரணிக்க வைக்கிறேன். அதனால நீ ஒரு கருவியா இருந்து செயல்படு, நீ யாரையும் கொலை பண்ண போறது இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்களுக்கு எது டைலமால இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சண்டை போடணுமா, சண்டை போடணும்னு அவசியம் இல்லையே, எல்லாத்தையும் துறந்துட்டு நான் துறவரம் போறேன், பற்று இல்லாத வாழ்க்கைக்கு நான் வாழ போறேன், ஏன்னா இது பாவ செயல் அப்படின்னு அவங்க ஒரு டியூவல் மைண்டோட இருந்தாங்கல்ல. சோ அதனால நீ எதையும் நீ கொலை பண்ண போறது இல்ல, எல்லாமே ஆல்ரெடி ஹாஸ் டன் பை மீ, என்னாலே எல்லாமே முன்னாடியே ஆயிடுச்சு. சோ நீ ஒரு கருவியா மட்டும் எனக்கு செயல்படு அப்படின்னு சொல்லி பகவான் 32, 34, 33, 34 இந்த 3 ஸ்லோகாஸ்ல சொல்றாங்க. பகவான் கிருஷ்ணர் தனது பிரபஞ்ச வடிவத்தை விவரிக்கிறார். ஓகேவா. அடுத்தது அர்ஜுனனின் பிரார்த்தனைகள். அர்ஜுனன் கடைசியா என்ன சொல்றாங்க அப்படின்னு 35 to 46ல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களோட இந்த விஸ்வரூபத்தை பார்த்து நான் மலைச்சு போயிட்டேன், எனக்கு இதை பார்த்தா அச்சமூட்டக்கூடியதா இருக்குது. சோ நீங்க அதை என்னவா மாத்திக்கிறீங்க, 400 நாராயண ரூபத்துல நீங்க என்ன காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. பகவான் திருப்பி தன்னுடைய சுய வடிவத்துக்கு வந்துடுறாங்க. ஆனா எது கஷ்டம், விஸ்வரூப தரிசனத்தை பாக்குறதே மிக அரிதான விஷயம். அதை விட மிக மிக அரிதானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட 200 ஃபார்ம், அந்த ஷியாமசுந்தர வடிவத்தை பாக்குறது அதை விட கஷ்டம். பட் யாருக்கு ஈஸி அப்படின்னா பக்தர்களுக்கு ஈஸி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 11.1 வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஓகே மேம். श्रीकृष्ण परमात्मने नमः. श्रीमद्भगवद्गीता अथ एकादशोऽध्यायः. विश्वरूपदर्शनयोगः. अर्जुन उवाच मदनुग्रहाय परमं गुह्यमध्यात्मसंज्ञितं यत्त्वयोक्तं वचस्तेन मोहोऽयं विगतो मम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். அதாவது அவங்களோட ஆன்மீக வெளியில அவங்க எப்படி இருந்தாங்க சரிதானே, அவங்க அவங்களோட ஒரு விஷ்ணு விரிவங்கங்கள் எல்லாத்தையும் சொன்னாங்கல்ல. சோ ஆன்மீக வெளியில ஆன்மீக உலகத்துல அவங்களோட எல்லா விதமான விரிவங்கங்கள் என்னென்ன, இந்த பிரபஞ்ச தோற்றம் எப்படி உருவானுச்சு, எல்லா ஞானத்தையும் இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு கொடுத்துட்டாங்க பகவான். சோ ரகசியங்கள் எல்லாத்தையும் எனக்கு நீங்க கொடுத்தீங்க. 9th சாப்டர்ல பார்த்தோம் ராஜவித்யா ராஜகுயம். அதுதான் தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. அப்புறம் 10th சாப்டர்லயே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அவங்களோட வைபவங்கள் பூரா இந்த பௌதிக உலகத்துல அவங்களோட பிரதிநிதித்துவம் எது இதெல்லாம் இருக்கு அப்படிங்கறதையும் அவங்க விளக்கிட்டாங்க. குறிப்பிட்ட சிலதான் விளக்குனாங்க. இப்போது என்னுடைய மயக்கம் பூரணமாக தெளிந்து விட்டது அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் பகவான் கிட்ட சொல்றாங்க. அர்ஜுனன் ஏற்கனவே கிருஷ்ணரின் மேன்மையை பற்றி உறுதியாக நம்பி இருந்தால் அவன் ஏன் பிரபஞ்ச வடிவத்தை காண விரும்பினான்? யாராவது சொல்றீங்களா? அர்ஜுனனுக்கு கிருஷ்ணரோட வைபவங்கள் எல்லாம் தெரிஞ்சதுனால அவனோட மனசு உறுதியா அவர்தான் ஆதி மூலம், அவர்தான் பரமபுருஷன் அப்படின்னு நம்பி இருந்துச்சு. ஆனா ஏன் பிரபஞ்ச வடிவத்தை காண விரும்பினான் சொல்லவா? இப்ப கிருஷ்ணரோட தெய்வீகத்தன்மையை யாரு தெரிஞ்சுட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அர்ஜுனனுக்கு கிருஷ்ணா கீதோபதேசம் பண்றது மூலமா தன்னை பத்தின எல்லா விஷயங்களையும், தன்னை பத்தின ஆத்ம ஞானம் பூரா, ஓகேவா, அப்புறம் பக்தி தொண்டு எப்படி பண்ணணும், பக்தன் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும், பக்தி தொண்டு பண்ணனீன்னா எங்கிட்ட எப்படி திரும்பி வரலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தெளிவா அவங்க விளக்கிட்டாங்க. ஆனாலும் கூட அவங்க விஸ்வரூப தரிசனத்தை காட்டு அப்படின்னு அவங்க சொல்றது அவங்க தன்னுடைய மன ஆசைக்காக, தன்னுடைய மன ஆசையை திருப்திப்படுத்திக்கணுங்கிறதுக்காக இல்ல. பின்ன வரக்கூடியவங்க யாராவது நான் தான் பகவான், கிருஷ்ணர் அதாவது
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, பகவான்கிறவங்க நம்மளை விட சுப்பீரியர் கிடையாது. அவர் இங்க வந்து ஒரு டைம் பிறப்பெடுக்கிறாங்க. ஒரு டைமும் அவங்க மனித ரூபத்தை எடுத்துதான் வராங்க. அதனால நமக்கும் அவங்களுக்கும் வந்து அந்த அளவுக்கு என்ன கிடையாது, பவர் டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. நம்மளும் அவங்களும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நாத்திகவாதிகளுக்கு பதில் சொல்றதுக்காகவும், இன்னொன்னு பின்னாடி வரக்கூடிய யாராவது அடுத்த ஜெனரேஷன் என்ன செய்வாங்க, என்னாலேயும் இந்த மாதிரி சுப்பீரியர் பவரை மிஸ்டிக் பவர்ஸ் எல்லாம் என்னாலையும் பண்ண முடியும், நானும் பகவான் தான் அப்படின்னு சில பேர் போலியா நடிச்சாங்க, வேஷம் போட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம என்ன கேட்கலாம், ஓ நீ பகவானா, அப்படின்னா நீ விஸ்வரூபத்தை காட்டு. ஓகேவா? அப்படி கேட்கலாமா? அப்ப கேட்டோம்னா அவங்களால என்ன செய்ய முடியாது, தே காண்ட் ஷோ. அவங்களால இந்த இந்த பிரபஞ்ச வடிவத்தை, அதாவது இந்த யுனிவர்சல் ஃபார்ம் எப்படி கிருஷ்ணா காமிச்சாங்களோ அந்த மாதிரி சாதாரண நபரால் வேற யாராலையுமே காமிக்க முடியாது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா பிரம்மா இருக்காங்களே, அவங்களால காமிக்க முடியாது. பிரம்மர் கிட்டே இருந்து தோன்ற சிவனாலே கூட காமிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாத்துக்கும் ஆதி புருஷர் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான். சோ கிருஷ்ணரால மட்டுமே காட்ட முடிஞ்ச ஏதாவது வைபவத்தை சொன்னோம்னாதான் மத்தவங்க எல்லாருமே, இந்த ஏத்திஸ்ட் பீப்புள் எல்லாருமே என்ன செய்ய மாட்டாங்க, நானும் பகவான் தான், நானும் கிருஷ்ணர் தான் சொல்லி சாதாரண பொதுஜன மக்களை வந்து ஏமாற்ற மாட்டாங்க. அதுக்காக தான் வந்து அர்ஜுனன் என்ன செஞ்சாங்க, பிரபஞ்ச வடிவத்தை காண விரும்பினாங்க. ஓகேவா? அவங்களுக்கு மன ஆசை கிடையாது. அவங்களோட கடவுளோட கருணையினால இவங்க கேட்டாங்கன்னா அவங்க காமிச்சிருவாங்க. ஏன்னா காட் வந்து அவருக்கு என்ன ஒரு காரணமற்ற கருணை உள்ளவர். அவங்க காட்டிடுவாங்க. பட் இவங்களுக்கு ஆசை கிடையாது, மத்தவங்களுக்காக தான் காட்ட சொன்னாங்க. மாதாஜி 11.2. ஓகே மாதாஜி. भवाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरशो मया त्वत्तः कमलपत्राक्षा महात्म्यमपि चाव्ययम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. கமலபத்ராட்சன்னா என்ன அர்த்தம்னா, தாமரை கண்களை உடையவரே. பகவானோட கண்களை வந்து எப்பவுமே எதுக்கு ஓமைப்படுத்தி சொல்லுவாங்க அப்படின்னா, தாமரை பூவுக்கு. அந்த அளவுக்கு அழகான இதழ்களை போன்ற கண்களை உடையவரே. ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டேன். நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். எல்லா உயிர்வாழியும் யாருக்கிட்டே இருந்து, அவங்கள்ட்ட தான் பிறப்பெடுக்குது, மறுபடியும் அவங்கள்ட்டே தான் போய் ஒடுங்குது. ஓகேவா? அதெல்லாம் நம்ம பார்த்தோம். டெம்பரரி அனிகிலேஷன், பெர்மனன்ட் அனிகிலேஷன் ரெண்டுமே பகவான் கிட்டதான் நடக்குது. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன் நானு. உங்களுடைய அழிவற்ற பெருமைகளையும் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்ப? லாஸ்ட் சாப்டர்ல அவங்க சொன்னது, அவங்களோட வைபவங்கள் எல்லாத்தையும் இவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்களை பத்தின எல்லா விஷயங்களையும், எல்லா பெருமைகளான விஷயங்களையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லாமே என்னுடைய கற்பனைக்கு எட்டாத சக்தி, என்னால நினைத்து கூட பார்க்க முடியாத சக்தியுடைய நீங்க. அதனாலதான் நம்ம பகவான் என்ன சொல்றோம், அச்சிந்திய ரூபேன. ஓகேவா? அச்சிந்திய சக்தி உடையவர் அப்படின்னு பகவானை நம்ம புகழறதுக்கு காரணமே, பகவான் கிட்ட அந்த மாதிரி நம்மளோட கற்பனைக்கு எட்டாத, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவங்கள்ட்ட அந்த பவர்ஸ் இருக்குங்கிறதுனாலதான். மாதாஜி 11.3. மாதாஜி 3ங்களா? 3. एवमेतद् यथा तत्त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुमिच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तमा. ஹரே கிருஷ்ணா. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும், தங்களுடைய உண்மை நிலை அப்படின்னு இங்க சொல்றாங்க அப்படின்னா, புருஷோத்தம அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அதான் வந்து பகவானதான் வந்து அவங்க என்ன தங்களுடைய உண்மை நிலையை. ஏன்னா இப்ப இருக்கிறவங்க என்ன டூ ஹேண்டட் ஃபார்ம் உள்ள கிருஷ்ணா ரூபத்துல தான் இருக்கிறாங்க. அதுதான் வந்து பரம உண்மை. சரியா? சோ ஃபர்ஸ்ட் கோலோக விருந்தாவனத்துல அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, அந்த 2 ஹேண்டட் ஃபார்ம்ல தான் இருக்கிறாங்க. அந்த உண்மை நிலையில தான் இப்ப தோன்றுறாங்க அர்ஜுனனுக்கு முன்னாடியும். நான் இப்போ உங்களை அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்ற போதிலும், தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை நான் காண விரும்புகின்றேன். இந்த பிரபஞ்சத்துக்குள்ள, இந்த ஜட உலகத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய தோற்றம் எப்படிப்பட்டது அப்படிங்கறத நான் காணணும்னு நினைக்கிறேன். சோ உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஐஸ்வர்யங்கள் என்ன அப்படின்னா அவங்களோட அப்பியூலன்சஸ், அவங்களோட செல்வ வளங்கள். ஓகேவா? அவங்களோட 6 இம்பார்ட்டன்ட் அப்பியூலன்சஸ் நமக்கு தெரியும். அழகு, வலிமை, அறிவு, துறவு, இந்த மாதிரி செல்வம், பலம். ஓகேவா? இந்த 6ம் தான் ஃபுல் ஃபிளட்ஜா இருக்கிறது பகவான் கிட்டதான். அந்த ஐஸ்வர்ய ரூபத்தோட இல்லாம பலவிதமான வைபவங்களை நம்ம நேத்து கிளாஸ்ல பார்த்தோம். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த ரூபத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். 200 ஃபார்ம்ல இருக்கிற உண்மை ரூபத்தை பார்த்தாலும் கூட உங்களோட யூனிவர்சல் ஃபார்மை பார்க்க ஆசைப்படுறேன்னு 3.3ல சொல்றாங்க அர்ஜுனன். விஸ்வரூபத்தை காட்ட கிருஷ்ணரை கோரலாமா? நம்ம கேட்கலாமா கிருஷ்ணரை? கிருஷ்ணர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நம்பாம, அதாவது ஒரு ஏத்திஸ்ட் கேட்டாங்க அப்படின்னா,
இல்ல ஒரு அருவவாதிகள் கேட்டாங்க அப்படின்னா பகவான் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களோட விஸ்வரூபத்தை காட்ட மாட்டாங்க. இங்க அர்ஜுனன் கேட்டதுனால அவங்க காட்டுறாங்க. அர்ஜுனன் ஏன் கேட்டாங்க கிருஷ்ணர் அப்படின்னா அவங்களோட மன ஆசைக்கு கட்டுப்பட்டு அவங்க கேட்கல, மற்றவர்களுக்கு கிருஷ்ணர் யாருங்கிறத தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் கேட்டாங்க. ஒன் மோர் திங், அர்ஜுனன் யாரு அப்படின்னா உங்களோட ட்ரூ ஃப்ரெண்ட், வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட், ஓகேவா? அப்புறம் சீடன் கூட, அப்புறம் பக்தன் கூட, ஓகேவா? இவ்வளவு விஷயங்கள் இருந்ததுனால இது எல்லாமே இருந்ததுன்னா ஈவன் we கேன் ஆஸ்க், ஓகேவா? நம்ம கூட என்ன பண்ண முடியும், விஸ்வரூப தரிசனத்தை கிருஷ்ணரை காட்டுறதுக்கு கேட்கலாம். பட் அது வந்து ஒரு டெம்பரரி ஃபார்ம் தானே. இந்த யுனிவர்சல் ஃபார்ம்ங்கிறது எல்லாரும் ஒரு பக்தனா இருந்தா கூட என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு விருப்பப்பட மாட்டோம். ஏன்னா இது ஒரு டெம்பரரி ரூபம். இது இது எதோட சம்பந்தப்பட்டது அப்படின்னா இந்த ஜட உலகத்துல வந்து அவங்க எடுத்த ரூபம். சோ இது ஜட சம்பந்தப்பட்டது. ஜட சம்பந்தப்பட்டது எதையுமே நம்ம விலக்கி வைக்கணும் அப்படிங்கும் போது இந்த ரூபத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்களா தூய பக்தர்கள்? அவங்க எதை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கன்னா 200 ஃபார்ம் தான் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. மாதாஜி 4. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. எஸ். मन्यसे यदि तच्छक्यं मया द्रष्टुमिति प्रभो योगेश्वर तदो मे त्वं दर्शयात्मानमव्ययम्. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் சொல்றாங்க. எப்படி எந்த அளவுக்கு அவங்க சப்மிசிவா கேக்குறாங்க பாருங்க. ஒரு குரு கிட்ட ஒரு சீடன் எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசுறாங்க. ஓகேவா? எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க அதை எனக்கு ஷோகாஸ்ட் பண்ணுங்க. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, யோகேஸ்வரக, ஓகேவா? அந்த எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவன் அப்படின்னா எல்லா விதமான யோகங்களுக்கும் அவங்கதான் இறைவன். பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் எல்லாமே எங்க கொண்டுட்டு போகுது, பகவான் கிட்டதான் கொண்டு போகுது. அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியர்கள். விஸ்வரூபம் அப்படிங்கிறது என்ன, ஆதியும் அந்தமும் இல்லாதது. அது தெரியுது அர்ஜுனனுக்கு. சோ நீங்க எனக்கு அதை காமிச்சு கொடுங்க அப்படின்னு அர்ஜுனன் ரொம்ப சப்மிசிவா அந்த இடத்துல ப்ரே பண்ணி கேட்டுக்கிறாங்க. மாதாஜி 11.5. ओके माताजि. श्री भगवानुवाच पश्य मे पार्थ रूपाणि शतशोधसहस्रश्च नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. இதுவும் என்ன அப்படின்னா அவங்களோட வைபவம் தான். ஓகேவா? இப்ப பகவான் காமிக்க போறதும் அவங்களோட வைபவம். அதுல என்னென்னலாம் இருக்குதான், லட்சக்கணக்கில் என் நம்பர்ஸ்ல இருக்குது. ஓகேவா? என்ன பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபங்கள். அவங்களுக்குள்ள அவ்வளோ ஐக்கியமா இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. அது பலதரப்பட்ட நிறத்தோட இருக்குது, பலதரப்பட்ட குணத்தோட இருக்குதோ அது எல்லாத்தையும் அவங்க வந்து இப்ப காட்ட போறாங்க. மாதாஜி 11.6. पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुतस्तदा बहून्यदृष्टपूर्वाणि पश्याश्चर्याणि भारत. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் இவங்க எல்லாரும் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். ஓகேவா? நேத்தி சொன்னாங்கல்ல, ஆதித்யர்ல நான் யாரா இருக்கேன், சன்காடா இருக்கிறேன். ஓகேவா? வசுக்கள்ல இவங்கள, ருத்ரர்கள்ல நான் வந்து சிவானா இருக்கேன் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. சோ அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இப்ப ஒரே ரூபத்துல நம்ம பார்க்க போறோம். அதை இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை நீ பார். இதுக்கு முன்னாடி யாருமே இது என்ன பகவான்கிட்ட யாருமே விஸ்வரூப தரிசனத்தை காட்ட சொல்லி கேட்டது கிடையாது. இதுக்கு அப்புறமும் ஏதோ நடக்க போறது இல்லை. ஓகேவா? இப்ப அர்ஜுனன் பார்த்ததை வச்சுதான் நம்ம எல்லாருக்கும் பகவானோட விஸ்வரூபம்னா என்ன, அதுக்குள்ள என்னென்னலாம் அடங்கி இருக்குங்கிற விஷயமே நமக்கு தெரிய வருது. ஓகேவா? சோ அந்த அர்ஜுனன் வந்து சந்தேகத்தை தீர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டது யாருடைய சந்தேகத்தை அப்படின்னா நார்மல் பெர்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய அந்த மக்கள் மேல, பகவான் மேல ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக தான் அவங்க கேட்டாங்க. சோ நம்ம எல்லாருக்கும் என்ன வந்துருது, பகவான் தான் ஆதி புருஷர், அவங்கதான் தலை சிறந்தவர் அப்படிங்கிறது நமக்கு இந்த ரூபத்தை பார்த்து விட்டு இன்னும் நல்லாவே புரியுது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியங்கள். அர்ஜுனனால் மட்டும் ஏன் விஸ்வரூபத்தை காண முடிந்தது சொல்ல முடியுமா? அர்ஜுனனால் மட்டும், மத்தவங்களால பார்க்க முடியல. ஏன்னா குருக்ஷேத்திர போர்க்களத்துல அவ்வளோ படை வீரர்கள் அந்த இடத்துல இருந்தாங்க. பட் அர்ஜுனனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு சென்ஸ் இருக்குதா? என்ன ரீசன் சொல்ல முடியுமா? அவங்களுக்கு பகவான் வந்து இந்த திவ்ய கண்கள், ஞான கண்களை கொடுத்தாங்க. பார்க்கணும் அப்படின்னா ரூபத்தை காட்டுறதோட இல்லாம அந்த ரூபத்தை பாக்குறதுக்கான அந்த கருவியையும் கொடுத்தாங்க. ஓகேவா? அந்த கண்கள் என்ன அப்படின்னா
பகவானை பார்க்கக்கூடிய கண்கள் அவனுக்கு அப்ப கிடைச்சது. மத்தது 11.7 इहैकस्तं जगत्कृत्स्नं पश्यादस्य चराचरं मम देहे गुडाकेश यश्चान्यद्रष्टुमिच्छसि. हरे कृष्ण. கிருஷ்ணா. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புவை மட்டுமன்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைக்கின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. ஓகேவா? இப்ப அர்ஜுனனுக்கு என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா ஆன்மீக கண்களை கொடுத்துட்டாங்க. அந்த கண்கள் மூலமா அர்ஜுனனால இந்த விஸ்வரூபத்தை தரிசனம் பண்ண முடிஞ்சது. நீ பார்க்கணும்னு நினைச்சது எல்லாத்தையுமே நீ இப்ப உடனே பார். நீ விரும்புவை மட்டும் அல்லாம நீ எதெல்லாம் இப்ப விரும்புறதோட இல்லாம எதிர்காலத்தெல்லாம் நீ எதை பார்க்கணும். எதிர்காலம்னா எது எது அர்ஜுனன் விரும்புறது அப்படின்னா அந்த போரோட எண்ட் எப்படி இருக்கும். ஓகேவா? அப்ப பீஷ்மர் துரோணர் எல்லாரும் தன்னோட தாத்தா தன்னோட குரு அப்படிங்கறதுனால இவங்க வந்து கொலை பண்றதுக்கு சண்டை போடுறதுக்கு வந்து அர்ஜுனன் பயந்தாங்கல்ல. சோ அதெல்லாம் அப்ப அவங்களோட முடிவு என்ன அப்படின்னு எல்லாம் அவன் நிச்சயமா மனசுக்குள்ள அவன் காண விரும்பி இருக்கிறான். அதை எல்லாத்தையும் நீ இப்ப பாரு, இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும் அப்படின்னு அர்ஜுனன்ட்ட பகவான் சொல்றாங்க. மத்தேயு 11.8 ओके मैम. न तु मां शक्यसे द्रष्टुम् अनेनैव स्वचक्षुषा दिव्यं ददामि ते चक्षुषु पश्य मे योगमैश्वरम्. ஹரே கிருஷ்ணா. ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன், எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை நீ பார் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரண கண்களால பார்க்க முடியாததுனாலதான் குருஷேத்திர போர்க்களத்துல இருந்த யாராலையுமே பார்க்க முடியல. ஈவன் பீஷ்மர் வந்து அவ்வளவு பெரிய டிவோட்டி. ஓகேவா? அவங்களுக்கு எல்லாம் கூட தெரியாதவங்க அர்ஜுனனுக்கு மட்டும் ஏன் தெரிஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு பகவான் அந்த கண்களை வழங்கி இருக்கிறாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. 11.9 மத்தது. संजय उवाच एवमुक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय परमं रूपमैश्वरम्. हरे कृष्ण. சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். சஞ்சயனுக்கு என்ன இருந்தது அப்படின்னா சாதாரண கண்கள் கிடையாது, அவருக்கும் திவ்ய கண்கள் இருந்தது. அந்த திவ்யமான கண்கள் மூலமா அவரும் ஆல்ரெடி நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவரு திருதராஷ்டிரத்தை சொல்றது, இது எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் யோகேஸ்வரன் என்ன பண்ணாங்களாம், தன்னோட விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காமிச்சாங்க அப்படின்னு இந்த இடத்துல அவங்க வந்து கமெண்ட்ரி கொடுக்குறாங்க. 11.10 மாதாஜி. अनेक वक्त नयनम अनेकाद्भुत दर्शनम अनेक दिव्याभरणम दिव्यानेकोद्यतायुधम. हरे कृष्ण. ஃபுல்லா இருக்கே மாதாஜி. திவ்ய மால்யாம்பரதரம். ரெண்டு ரெண்டுங்களா மாதாஜி? மாதாஜி இதுல எல்லாமே 4 லைன்ஸ் வரும் இந்த ஸ்லோகாஸ் பாருங்களேன். ஓகே மாதாஜி. दिव्य माल्याम्बरधरं दिव्यगन्धानुलेपनं सर्वाश्चर्यमयं देवम् अनन्तं विश्वतोमुखम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அந்த விஸ்வரூபத்தில் அவங்க என்னெல்லாம் அர்ஜுனன் பார்த்தாங்கிறத ஃபர்ஸ்ட் விவரிக்கிறாங்க. அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். ஓகேவா? இவ்வளவு பெரிய ரூபம். அந்த ரூபத்துல வந்து அத்தனை தலைகள் இருந்ததுனால கண்களும் அவ்வளவு இருந்ததாம், வாய்களும் அவ்வளவு இருந்தது. பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் பல ஆபரணங்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. அவ்வளவு கைகள் இருக்கும்ல, அந்த எல்லா கைகளையும் பலவிதமான ஆயுதங்கள் அது வச்சிருந்தாங்க. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது. ஓகேவா? அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. அந்த ரூபத்துக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அந்த மாதிரி எப்படி இருக்குதான் அது ஃப்ரம் ஸ்கை டு எர்த், அதோட ஹைட் அண்ட் அதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா எங்கேயும் பரவி வியாபித்து இருக்குது. அவங்க மேல இருந்து அப்படி ஒரு பிரகாசமான ஒளி வெள்ளம் இருக்குது. அப்புறம் வாசனை வருது. இது வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தி ஃபர்ஸ்ட் சொன்ன இன்ட்ரோடக்ஷன். மாதாஜி 11.12. दिवि सूर्य सहस्रस्य भवेत् युगपदुदिता यदि बाह सदृशी सास्यात् वासस्तस्य महात्मनः. ஹரே கிருஷ்ணா. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். இது வந்து சஞ்சயன் சொல்றாங்க. எப்படி இருக்கு, ஏன்னா திருதராஷ்டிரனுக்கு வந்து கண்ணு தெரியாது இல்ல. சோ அவங்களுக்கு வந்து கண்ணு தெரிஞ்சாலும் கூட அவங்களால என்ன பண்ண முடியாது, இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியாது. ஏன்னா திவ்யமான கண்கள் ஞான கண்கள் அவருக்கு கிடையாது.
சோ இயற்கையிலேயே அவருக்கு என்ன கண்ணு வந்து டிஃபெக்டிவ் ஐஸ். நம்ம எல்லாருக்கும் என்ன அப்படின்னா டிஃபெக்டிவ் சென்சஸ். சோ நம்மளால ஓரளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து விஷன் பவர் இருக்கும். அவரு வந்து சுத்தமா அந்த விஷன் பவர் இல்லாததுனால அவருக்கு வந்து எப்படி அதை வந்து இமேஜினேட் பண்ணி காட்டுறாங்க. பல சூரியன்கள், பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஆயிரத்துல இருந்துன்னா எவ்வளவு ஒரு வெளிச்சமா இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த வெளிச்சம் வந்து ஓரளவுக்கு ஈக்குவல் ஆகலாம் இவரோட பகவானோட விஸ்வரூப ஜோதிக்கு அப்படின்னு சொல்லி சஞ்சயன் வந்து எடுத்து சொல்றாங்க. எப்படி இருந்தது அந்த விஸ்வரூபம் அப்படிங்கறத தான் பாக்குறத எடுத்து திருதராஷ்டிரனுக்கு சொல்றாங்க. 11.13 மெத்தட். तत्रैकस्तं जगत्कृष्णं प्रविभक्तम् अनेकधा अपश्यत् देवदेवस्य शरीरे पाण्डवस्तदा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பலாயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. அவங்களோட உடம்புல என்னெல்லாம் இருந்துதான், பல்வேறு லோகங்கள் இருந்துதான். ஓகேவா, நிறைய பிரபஞ்சங்கள் இருந்து நிறைய அண்டங்கள் இருந்துதான். ஒரு சில அண்டங்கள் கிரகங்கள் எல்லாம் எப்படின்னா மண்ணால செய்யப்பட்ட கிரகங்கள், ஒரு சிலது பொன்னால செய்யப்பட்டது, ஒரு சிலது மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட கிரகங்கள். அது மாதிரி பல வண்ணத்துல பல ஷேப்ல நிறைய அண்டங்களை அவங்களால பார்க்க முடிஞ்சது, நிறைய பிரபஞ்சங்களை பார்க்க முடிஞ்சது. அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்கள் எல்லாத்தையும் அர்ஜுனனால ஒரே சமயத்துல. பட் அர்ஜுனன் எங்க இருக்கிறாங்க, அந்த தேர்ல தான், அந்த சேரியட்ல தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கிருஷ்ணரும் அங்கதான் இருக்கிறாங்க. அந்த ஒரு இடத்துல இருந்துகிட்டே இவங்களால எல்லா கிரகங்களையும் பார்க்க முடிஞ்சது. 11.14 மெத்தட். तदस्य विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जया प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. கிருதாஞ்சலி ரபாஷதா. அவனுக்கு வந்து ரோமஹர்ஷனம் வந்துருச்சு. அதாவது நம்ம கூஸ் பம்ஸ் சொல்லுவோம்ல, உடம்பெல்லாம் மயிர்கூச்செறியற அளவுக்கு அவரோட வியப்புல ஆழ்ந்துட்டாங்க. வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி கைவணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளுடன் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இது வந்து அர்ஜுனன் வந்து ஸ்டார்டட் பிரேயிங். பகவான் கிட்ட அவங்க வந்து ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்களோட உடல் பூரா அவங்களுக்கு வியப்பு குழப்பத்திலையும் அவங்களுக்கு மயிர்கூச்செறிய ஆரம்பிக்குது. சடனா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க பரமபுருஷன் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட பிரேயர்ஸ ஸ்டார்ட் பண்றாங்க. 11.15 माताजी. अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवदेहे सर्वांस्तथा भूतविशेषसङ्घान् ब्रह्माणमीशं कमलासनस्थं ऋषिंश्च सर्वानुरगांश्च दिव्यान्. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக விற்றிருப்பதை நான் காண்கிறேன். எல்லா தேவர்களும் யார்? ஏன்னா தேவர்கள் எல்லாருமே யாருக்கு அடக்கம் அப்படின்னா பகவானுக்கு தான் அடக்கம். ஏன்னா நேற்று கிளாஸ்ல பார்த்திருக்கோம், பகவான் யாரெல்லாம் உற்பத்தி பண்ணினாங்க அப்படின்னா அவங்க 4 குமாராச பண்ணாங்க. அப்புறம் அந்த 7 குரு, ஓகேவா, 7 ரிஷிகள். அந்த ரிஷிகள் 7 பேரு, 4 சனத்குமாரா, அப்புறம் வந்து மனுக்கள் 14 மனுக்கள், மொத்தம் 25 பேரை தான் பகவான் உற்பத்தி பண்ணாங்க. பாக்கி எல்லாருமே யார்கிட்ட வந்தாங்கன்னா இவங்கள்ட்ட தான் வந்தாங்க. சோ அப்ப எல்லாம் என்ன ஆகும், ஒன்னா சம்மேட் ஆனிச்சுன்னா பகவானோட உடம்புல தானே இருப்பாங்க. சோ எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக விட்டிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். அவங்களோட உடம்புல அவங்க என்னென்னலாம் பார்த்தாங்கிறத இந்த இடத்துல விளக்கமா சொல்றாங்க. 11.16 माताजी. अनेक बाहूदर वक्त नेत्रं पश्यामि त्वां सर्वतोऽनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूपा. हरे கிருஷ்ணா. உலகத்தின் இறைவனே விஸ்வரூபமே. பகவானா எப்படி அவங்க கால் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா விஸ்வரூபமே, நான் உனது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும், ஓகேவா, இது எல்லாத்தையும் நான் பார்த்தேன். எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை நான் பாக்குறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ நான் காணவில்லை. அதாவது லிமிட்டே இல்லாம பகவானோட ரூபம் இருக்குதான். அவங்களுக்கு அவ்வளோ வாய், அப்புறம் வாய்கள், கண்கள், வயிறுகள், கைகள் எல்லாம் அவ்வளோ இருக்குது. எந்த அதுல வந்து எதுவும் ஒரு பிகினிங் கிடையாது, ஒரு எண்டு கிடையாது, எதுவுமே இல்லாம நான் வந்து கம்ப்ளீட்டா உங்களோட ரூபத்தை தான் எல்லா இடத்தையும் வியாபிச்சு இருக்கிறத பாக்குறேன் அப்படின்னு எகைன் சொல்றாங்க.
திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் என்ன, இது சகஜம். எப்ப நம்ம சொல்லுவோம் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்றது எப்ப அப்படின்னா நம்ம ஒரு வியப்புல ஆழ்ந்துட்டோம், ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்துக்கு வந்துட்டோம், அல்லது குழம்பிட்டோம் அப்படின்னா நம்ம சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லுவோம்ல. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது தப்பு கிடையாது. ஒரு பக்தனோட நேச்சர் என்ன, இப்ப அவன் பக்தனா மாறிட்டான். ஒரு பக்தனோட நேச்சர் என்னன்னா தன்னை பரவசப்படுத்துற ஒரு எக்ஸ்டஸ் இல்ல நிலைக்கு வந்துட்டாங்க. சோ அந்த நிலையில இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, சொன்னதையே வந்து திரும்ப திரும்ப தான் சொல்றாங்க. இது ஒரு சகஜமான விஷயம்தான். என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கறத ஆச்சரியத்தை கூட திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. 11.17 வந்துச்சு. किरीटिनं गदिनं चक्रनं च तेजोराशिं सर्वतो दीप्तमन्तं पश्यामि त्वां दुर्निरीक्षं समन्तात् दीप्तानलार्कद्युतिमप्रमेयम्। हरे कृष्ण। லட்சுமி ஹரே கிருஷ்ணா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் பகவான் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஜோதி பிரகாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அளக்க முடியாத சூரிய ஒளி, நம்மளால என்ன முடியும், இம்மெஷரபிள்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அது. அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு, அதுவும் எப்படி இருக்கும், ரொம்ப ஜோதி மயமா இருக்கும். அந்த மாதிரி பிரகாசமா விளங்குதான் உனது ரூபத்தை, அவங்களோட ரூபம். அதை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. இது பார்க்கறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் கூட ஓகேவா, ஏன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லா நம்மளோட ஒரு சூரியனே என்ன செய்ய முடியாது, நம்மளோட கண்ணால பார்க்க முடியாது. ஏன்னா நான் சொல்லிட்டோம், நம்மளோட சென்சஸ் எல்லாமே டிஃபெக்டிவ் சென்சஸ். நம்ம பௌதிக உலகத்தோட சம்பந்தப்பட்ட பௌதிக புலன்கள் வச்சுட்டு இருக்கிறோம் நம்ம. சோ இந்த புலன்கள் எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிட் உள்ளதுதான். ஓகேவா. சோ நம்மளால ஒரு சூரியனே ஒழுங்கா பார்க்க முடியாது. ஆனா இவங்களோட சூரிய வெளிச்சம்ங்கிறது வந்து பலாயிரக்கணக்கான சூரியன்கள் சேர்ந்து எப்படி ஒரு வெளிச்சத்தை தருமோ அப்படி ஒரு வெளிச்சம் சஞ்சயன் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா. அவ்வளோ ஒரு பிரகாசத்தை பாக்குறது எனக்கு கஷ்டமா இருக்கு, ஆனாலும் அது வந்து பிரகாசமா விளங்குது அப்படின்னு அதை வந்து பாராட்டி சொல்றாங்க அர்ஜுனன். 11.18 மெத்தட்ஸ். त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निधानं त्वमव्ययः शाश्वतधर्मगोप्ता सनातनस्तं पुरुषो मतो मे। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. இப்ப புகழுரைகள் சொல்றாங்க. ஓகேவா. பிரேயர்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, சோ இனிமேல் புகழுரைகள் வருது. அவங்க புகழ்ந்து சொல்றாங்க, தெரிஞ்சுக்க வேண்டியதுல ஒரே விஷயம் நீ மட்டும்தான். ஏன்னா ஞானம் யாரு அப்படின்னா பகவான். அந்த ஞானம் தெரிஞ்சிருச்சுன்னா வேற மீதி எல்லாமே என்ன அப்படின்னா பௌதிக ஞானங்கள் தான். அது தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. சோ முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே, நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர், ஓகேவா, மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். அவங்களோட ஒப்பீனியனை சொல்றாங்க. ஃபார் எவ்ரி பக்தா இதே ஒப்பீனியன் தான் இருக்கும். பகவானை பத்தின ஒப்பீனியன் சேம். ஓகேவா. யாரா பகவான் வந்து புகழ்ந்துரைக்கிறாங்க, அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாம் என்னென்னங்கிறத சொல்லி. 11.19 மாதாஜி. अनादि मध्यान्तमनंत वीर्यम् अनंत बाहुं शशि सूर्यनेत्रं पश्यामि त्वां दीप्तहुताशवक्त्रं स्वतेजसा विश्वमिदं तपन्तम्। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். ஓகேவா. அவங்க என்ன லிமிட்லெஸ். பகவானுக்கு எது முடிவு, எது ஆரம்பம், எது இறுதி எதுவுமே கிடையாது. உமது பெருமை அளவிட முடியாதது. ஏன்னா அவங்களோட குவாலிட்டிஸ் அவ்வளோ இருக்குன்னு அவங்களே சொன்னாங்க. அதுல ஒரு சிலதை தான் நம்ம பார்த்தோம். ஓகேவா. அளவிட முடியாதவை, தங்களது கைகள் அளவிட முடியாதவை, சூரியனும், ஏன்னா அவ்வளவு ரூபங்கள் அவங்களோட உடம்புல இருக்கு அப்படின்னா எத்தனை கைகள், எத்தனை பேர்ஸ் ஆஃப் லிம்ஸ் அவங்களுக்கு இருக்கும். ஓகேவா. சோ அது அளவிட முடியாதது. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். ஓகேவா. அவங்களோட 2 கண்களா இருக்கிறது யாரு அப்படின்னா சன் அண்ட் மூன் காட். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். ஓகேவா. அதுல பகவான் வந்து இதுல கடைசியா சொல்லுவாங்க, அகம் காலம் அப்படிம்பாங்க, காலாஸ்மி அப்படின்னு, நான் தான் மரணம். ஓகேவா. எல்லாத்தையும் நான் தான் அழிக்க போறேன் அப்படின்னு இந்த சாப்டர்ல சொல்லுவாங்க. சோ இது எல்லாத்தையும் அவங்க என்ன செய்யறாங்க, எரிக்கிறாங்க. ஓகேவா. ஏன் அப்படின்னா நாத்திகத்தன்மை எரிச்சாகணும்ல, எது கெட்டதோ அந்த தீமையை எரிச்சாகணும்ல, அதுக்காக தானே பகவான் வந்து இங்க தோன்றி இருக்காங்க. சோ அதை எல்லாத்தையும் நான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்ஜுனன் எகைன் விளக்கம் கொடுக்குறாங்க. 11.20 மதன். द्यावा पृथिव्योरिदमन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशश्च सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यदितं महात्मन्। हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளேன். ஒருத்தவங்க தான் நிக்கிறாங்க அங்க, பகவான் அந்த சேரியட்ல நின்னுட்டு இருக்கிறாங்க, அவங்க ஒருத்தவங்க தான். ஆனா அவங்களோட ஆதியும் அந்தமும் தெரியாததுனால கன்ஃபியூஸ் ஆகி அவங்க சொல்றாங்க, இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் நீங்க தான் இருந்துட்டு இருக்கீங்க மகாத்மாவே. இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூலகமும் குழம்பியுள்ளது. ஏன் அப்படின்னா இவங்களோட இந்த ரூபத்தை பாக்குறதுக்கு வானத்துல எல்லா லோகத்திலயும் இருக்கக்கூடிய எல்லா தேவர்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்களாம். ஏன்னா அவங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி இதை பார்த்ததும் இல்ல கேட்டதும் இல்ல. அதனால என்ன செய்யறாங்க, எல்லாரும் இதை பாக்குறதுக்கு முனிவர்கள், சித்தர்கள், அப்புறம் தேவர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள் எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து என்ன செய்யறாங்க, ஆகாயத்துல வந்து குழும்பி இருக்கிறாங்க. பாக்குறவங்க அத்தனை பேரும் அதை பார்த்து குழம்பி இருக்கிறாங்க. ஓகேவா? ஏன் பகவான் இந்த இடத்துல இந்த விஸ்வரூபத்தை எடுத்தாங்க, என்ன பண்ண போறாங்க, எதை வெளிக்காட்ட போறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ள இருக்குது. ஏன் அந்த குழப்பம் வந்தது அப்படின்னா பகவானோட பக்தனுக்கு அந்த குழப்பம் வரவே வராது. ஓகேவா? எந்த விதமான காரணமும் இல்லாம பகவான் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற தெளிவான ஒரு சிந்தனை யாருக்கு இருக்கும், பக்தனுக்கு இருக்கும். 11.21 மத்தஜி. अमीहित्वां सुरसङ्घा विशन्ति केचित् भीताः प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्ति त्वक्ता महर्षि सिद्धसङ्गाः स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः. हरे कृष्ण. கிருஷ்ணா. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவங்களோட பாடியில ஏற்கனவே என்ன பார்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவர்கள் எல்லாரையும் அவங்க பார்த்தாங்க, அர்ஜுனன் பார்த்திருந்தாங்க. அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். அச்சம் ஏன் வருது அப்படின்னா பகவான் மேல, பகவானோட இந்த ரூபம் இது வரைக்கும் பார்த்தில்லாத புதுசா இருக்க தோன்றக்கூடிய இந்த ரூபத்தை பார்த்து அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருது. அதனால என்ன செய்யறாங்க, பிரேயர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்ற கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஏன்னா அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய இந்த ஜுவாலை என்ன பண்ணுதான், இந்த உலகம் பூரா அங்க இங்கும் தீய எரிக்க ஆரம்பிக்குது. ஓகேவா? அது அர்ஜுனன் சொன்னாங்க, ஏற்கனவே மென்ஷன் பண்ணாங்க ஒரு வருஷத்துல. சோ அதனால அவங்களோட அந்த ரூபத்துக்கு வந்து அமைதியை கொடுக்கணுங்கிறதுக்காக ரிஷிகளும் சித்தர்களும் என்ன செஞ்சாங்க, வேத மந்திரங்களை, வேத கோஷங்களை எழுப்பி பகவானை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. மத்தஜி 22. रुद्रादित्वा वसवो ये च साध्या विश्वेश्विनौ मरुतः सोक्ष्मपाश्च गन्धर्वयक्षासुरसिद्धसङ्गाः वीक्षन्ते त्वं विस्मिताश्चैव सर्वे. हरे ஹரே கிருஷ்ணா. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், எல்லா ருத்ரர்கள், அப்புறம் ஆதித்யர்கள், அப்புறம் வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உண்மை இவப்புடன் பார்த்து கொண்டிருக்கின்றனர். யாரெல்லாம் பாக்குறாங்கிறது லிஸ்ட் அவுட் பண்றாங்க. ஏன்னா எல்லாரும் எங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னா ஆகாயத்துல வந்து குழுமி இருக்கிறாங்க. எல்லாரும் இந்த ரூபத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டும் வியந்தும் சில பேர் பயந்து போயும் பிரார்த்தனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மத்தஜி 23. रूपं महत्ते बहुवक्तनेत्रं महाबाहो बहुबाहुरुपादं बाहूदरं बहुदंष्ट्राकरालं दृष्ट्वा लोकाः प्रव्यदितास्तदाहम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். எல்லாரும் வந்து கன்ஃபியூஸ்ட் மோடுக்கு போயிடுறாங்க. ஏன் இப்படி ஒரு ரூபம் பகவான் காட்டுறாங்க, அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். ஆக்சுவலா இவங்களுக்கும் குழப்பம் வரக்கூடாது அர்ஜுனனுக்கும், பட் அவங்க குழம்புறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரூபத்தினால என்ன நடக்க போதோ. ஓகேவா? நம்ம யாருக்காக அப்படின்னா போலிகள் யாரும் வந்துடக்கூடாது, மத்தவங்களுக்கு நம்பாதவங்களுக்கு பகவானோட அந்த அவங்களோட வைபவங்கள் என்ன அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக நம்ம பகவான் ஆசைப்பட்டு இதை கேட்டோம். ஆனா இவங்களோட இந்த மாதிரி திவ்யமான சக்திகள் எல்லாத்தையும் காட்டுறது மூலமா இவங்களுக்கு என்ன வருது, அச்சம் தான் ஏற்படுது அர்ஜுனனுக்கும். ஓகேவா? அதனால அவங்க வந்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. அர்ஜுனன் ஏன் கலங்குகிறான், இப்ப நான் சொன்னதுதான். அவங்களுக்கு அந்த பயம் வந்துடுறதுனால, இவங்க காட்டுறதோட அர்த்தம் என்னங்கிறது புரியாததுனால பயம் வருது. சோ அவன் கலங்குகிறான். 11.24 மதாஜி. नभस्पृशं दीप्तमनेकवर्णं व्यात्ताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यदितान्तरात्मा धृतिं न विन्दामि समं च विष्णो. हरे ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள்
திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நாம் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. இவங்களுக்கும் பயம் வந்துருச்சு. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் முடியாது. மனம் பயத்தினால குழம்புறதுனால அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிக்ஸ்டா அவங்களோட மைண்ட் இருக்க மாட்டேங்குது. பேலன்ஸ்டா இது வரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாங்க பகவான. அவங்க என்னன்னா பக்தனா, தூய பக்தனா மாறிட்டாங்க. ஆனாலும் இப்போ பயம் வந்ததுனால என்னால சமநிலையில வைக்க முடியல, குழப்பம் தான் வருது அப்படின்னு அர்ஜுனன் எகைன் சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல. 26, 27 ரெண்டும் வாசிருங்க. மாதாஜி ரெண்டுங்களா? ரெண்டும் வாசிருங்க மாதாஜி. அமி சித்வாம் திருதராஷ்டிரஸ்ய புத்ராஹ சர்வே சஹைவாவநிபால சங்கைஹ பீஷ்மத்ரோணோ சூதபுத்ரஸ்ததாசௌ சஹாஸ்மதீயைரபி யோதமுख्यैः வக்த்ராணி தே த்வரமானா விஷந்தி தம்ஷ்ட்ரா கராலானி பயானகானி கேச்சித் விலக்னா தசனாந்தரேஷு சம்ருஷ்யந்தே சூர்ணிதைருத்தமாங்கைஹ. ஹரே ஹரே கிருஷ்ணா. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் கௌரவர்கள் 100 பேரும் ஓகேவா, தென் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை நான் காண்கிறேன். பகவானோட வாய்களுக்குள்ள யாரெல்லாம் போறாங்கிறத அர்ஜுனன் பாக்குறாங்க. அவங்களோட குழப்பத்துக்கான காரணம் இப்ப புரியுது. அர்ஜுனன் ஏன் அவங்களோட மனசு சமநிலையில இல்ல, அவங்க ஏன் குழம்பி பயந்து அச்சமுற்று போய் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட வாய்க்குள்ள எல்லாரும் ரொம்ப வேகமா உலர போறாங்களாம். அப்படின்னா என்ன இருக்கிறாங்க, எல்லாரும் மரணத்தை சம்பவிக்க போறாங்க. அதுல இந்த கௌரவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, தென் பீஷ்மர், துரோணர், கர்ணன், அப்புறம் பாண்டவர்கள் சைட்ல இருந்த முக்கியமான வீரர்கள் எல்லாம் கூட அதுக்குள்ள விரைந்து போறாங்க. சில பேர் அவரோட பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் அவனால காண முடியுது. 11.28 மாதாஜி. யதா நதீனாம் பஹுவோம்புவேகாः சமுத்ரமேவாபிமுகா த்ரவந்தி ததா தவாமி நரலோகவீரா விஷந்த்ரி வக்த்யான்யபிவிஜ்வலந்தி. ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பகவானோட வாய்களுக்குள்ள போடுறது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நதிகளோட கிளைகள் எல்லாம் எப்படி ஒரு ஓஷன்ல போய் சங்கமிக்குமோ அந்த மாதிரி இருக்குதான். அந்த இமேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எல்லாம் வேகமா மோடி போய் எல்லாம் என்ன ஆகுது, ஓஷனுக்குள்ள சங்கமாகுது. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வதை போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். ஆட்டோமேட்டிக்கா அப்ப என்ன ஆவாங்க, எல்லாரும் பஸ்பமா ஆயிடுவாங்க. எல்லாரையும் பகவான் என்ன பண்ணிடுறாங்க, மரணத்தை சம்பவிக்க வைக்கிறாங்க. இதுதானே எண்ட் ஆஃப் குருக்ஷேத்திர வார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் நடக்க போகுது. இது எல்லாத்தையும் முன்கூட்டி இதுதான் வருங்காலத்துல நடக்க போகுது, நீ அதையும் பாரு, நீ ஆசைப்பட்டதையும் பாரு, வருங்காலத்துல என்ன நடக்கும் அப்படிங்கறதையும் நீ இப்ப பாருன்னு சொல்லிட்டு தானே அந்த திவ்யமான கண்களை கொடுத்தாங்க அர்ஜுனனுக்கு. சோ இப்ப அர்ஜுனனுக்கு அது எல்லாத்தையும் காட்டுறாங்க. இதுல நீ செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா என்னால நடந்துரும், எல்லாமே என்னுடைய செயல்கள் தான். சோ இதுக்கு நீ கருவியா இருந்து மட்டும் இந்த போரை நீ செய்திரு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் பகவான் இப்ப கேட்டுப்பாங்க. 11.29 மாதாஜி. யதா பிரதீப்தம் ஜ்வலனம் பதங்கா விஷந்தி நாசாய சம்ருத்த வேகாः ததைவ நாசாய விஷந்தி லோகாः தவாபி வக்த்ராணி சமுத்திர வேகாः. ஹரே கிருஷ்ணா. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளை போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். அது அடுத்தது இதே மாதிரி இன்னொரு ஓமை கொடுத்திருக்கிறாங்க. அவங்களோட வாய் நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது. அதுக்குள்ள ஏற்கனவே எல்லாரும் எப்படி போனாங்களோ, கௌரவர்கள், பீஷ்மர் எல்லாரும் எப்படி போனாங்களோ அதே மாதிரி மக்கள் எல்லாருமே உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழையதை நான் பாக்குறேன். ஃபர்ஸ்ட் அந்த ஓஷன் அந்த அனாலஜி சொல்லியிருந்தாங்க. இப்ப எப்படி அப்படின்னா, அந்த விட்டில் பூச்சி எப்படி ஒளி வெளிச்சத்தை நோக்கி போயிட்டு அந்த விட்டில் பூச்சி எல்லாம் இறந்து போயிடும்ல, அந்த வெளிச்சத்தை என்னமோ நினைச்சுட்டு அங்க போய் அட்ராக்ட் ஆகி அங்க போய் அதை இறக்குது இல்ல, அதே மாதிரி இந்த அனாலஜி கொடுத்திருக்கிறாங்க. சோ ரெண்டுமே ஒரே மாதிரி ஸ்லோகாஸ் தான். 31 மாதாஜி. மாதாஜி 31ங்களா? 31. ஆக்யாஹி மேகோ பவானுக்ரரூபோ நமோஸ்து தே தேவவர பிரசீத விஜ்ஞாதுமிச்சாமி பவந்தமாத்யம் நஹி பிரஜானாமி தவ பிரவருத்திம்.
ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எமக்கு கூறும். ஓகேவா? இது வந்து பகவான வந்து இந்த ரூபத்தை எடுக்க சொன்னதே அர்ஜுனன் தான். பட் ஆஃப்டர் சீயிங் ஆல் திஸ், இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னா, பகவானோட இந்த விஸ்வரூபத்துல இருக்கக்கூடியதுல யார் யாரெல்லாம் அவங்க எல்லாம் வந்து என்ன இந்த மாதிரி ஒரு காரியங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ன உடனே இவருக்கு வந்து ரொம்ப பயம் வந்ததுனால, நீங்க யாருன்னு எனக்கு தயவு செய்து சொல்லுங்கள், உமக்கு எனது வணக்கங்கள், தன்னோட பிரார்த்தனைகளை உணர வச்சுட்டு இப்ப அவங்க என்ன செய்யறாங்க, ஒபேசன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? என்னிடம் கருணை காட்டும். அவங்களே ஒரு பகவானே எப்படி அப்படின்னா கருணை உள்ளவங்க தான். அதனாலதான் அர்ஜுனன் கேட்ட உடனே இதை வழங்குறாங்க. தாங்களே ஆதி புருஷர், உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த ரூபத்தை தாங்கி நீங்க வந்ததுனால என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு புரியல, குழப்பமா இருக்கு. சோ அதை நீங்க என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாங்க. இப்ப பகவான் சொல்ல போறாங்க, நான் தான் காலம் அப்படின்னு. மாதாஜி 11.32. ஸ்ரீ பகவானுவாச்ச காலோஸ்மி லோகக்ஷயக்ருத் பிரவருத்தோ லோகான் சமாஹர்த்துமிஹ பிரவருத்தः ருதேபி த்வம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏவ ஸ்திதாः பிரத்யநீகேஷு யோதாः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காலோஸ்மி, காலம் நான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான். உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். ஏன்னா அவங்கதான் தோற்றத்திற்கு காரணம் அப்படிங்கும் போது நிச்சயமா எல்லாம் அழியுது, எல்லாம் எங்க போய் ஒடுங்குது அப்படின்னா பகவான் கிட்டதான். இது நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம் ஏற்கனவே. எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். அவங்களோட இந்த தோற்றம் எதுக்காக அப்படின்னா மக்கள் எல்லாரையும் அழிச்சு தன்னோடையே ஒடுங்க வைக்கணுங்கிறதுக்காக தான். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர, ஓகேவா? யார எக்ஸப்ட் யாரு அப்படின்னா பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். அதுதானே நடந்தது. ஆக்சுவலா குருக்ஷேத்திர எண்ட் ஆஃப் த வார்ல என்ன என்ன யார் மிச்சம் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் 5 பேரும் தான் மிச்சம் இருந்தாங்க. இவங்களோட புத்திரர்கள் எல்லாருமே இறந்துட்டாங்க. அப்புறம் இவங்க சைடு இருந்த வீரர்கள் எல்லாருமே இறந்துட்டாங்க. கௌரவர் படை சுத்தமா அழிக்கப்பட்டது. ஓகேவா? எல்லாமே யாரு காரணம் அப்படின்னா பகவான் தான் காரணம். அதை முன்கூட்டியே அர்ஜுனனுக்கு அறிவிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்கதான் அழிப்பவற்றில் காலம். அவங்கதான் காலம் அப்படின்னா எவன். ஓகேவா? அவங்கதான். சோ எல்லாருக்கும் மரணத்தை சம்பவிச்சது யாரு அப்படின்னா பகவான் தான். அத பகவான் சொல்றாங்க. 11.33 மாதாஜி. தஸ்மாத் த்வமுத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ருன் புங்க்ஷ்வ ராஜ்யம் சம்ருத்தம் மயைவைதே நிஹதாஹ பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நிமித்த மாத்திரம் அப்படின்னா கருவியாக செயல்படுன்னு அர்த்தம். ஓகேவா? எழுந்து போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்ய சாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படு. ஓகேவா? சவ்ய சாட்சி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இவர் வந்து ஒரு காண்டிவன் சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு நல்ல வில்லாளி, சிறந்த வில்லாளி யாரு அப்படின்னா பாண்டவர்கள்ல அர்ஜுனன். ஓகேவா? அதுதான் சவ்ய சாட்சின்னு பேரு. அடுத்த போர்ல வந்து ஒரு கருவியா மட்டும் நீ இந்த இடத்துல செயல்படு. ஏன்னா செயல் என்னவோ அதை நான் செஞ்சு முடிச்சுட்டேன், ஒரு கருவியா இருந்து அந்த செயலை நீ நடத்தி கொடு அப்படின்னு பகவான் இந்த இடத்துல கேட்டுக்கிறாங்க. ஒரு கத்தி இருக்கு, ஒரு டாக்டர் கையில இருந்ததுன்னா அது ஒரு சர்ஜரி பண்ணும். ஓகேவா? இதுவே வந்து யாராவது ஒரு கொலையாளி கையில இருந்ததுன்னா அந்த பர்சனை கில் பண்ணும், எதிரிய கொலை பண்ணும். ஓகேவா? சோ அந்த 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 கத்தியோட பர்பஸ் என்னவோ அது எந்த இடத்துல எப்படி சால்வ் ஆகணுமோ அப்படி ஆகணும். இங்க அர்ஜுனன் கிட்ட வில் இருக்கு. சோ அம்பு எடுத்து நீ போர் புரிவாயாக. போர் புரிஞ்சு நீ எல்லாரையும் நீதான் வந்து மரணத்தை சம்பவிக்க வைக்கணும். பட் ஆக்சுவலி தே ஆல் ஆல்ரெடி டெட் அப்படின்னு பகவான் அறிவிக்கிறாங்க. கிருஷ்ணரின் கையில் நான் எப்படி கருவியாக இருக்க முடியும்? அர்ஜுனன் எப்படி கருவியாக இருக்க முடியும் அப்படின்னா அர்ஜுனன் செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லிட்டாங்க. சோ கருவியா இருந்து போரிடு, அதாவது வில்லை எடுத்து அம்பு தொடுத்து போரிடு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா செயல்கள் எல்லாம் ஆல்ரெடி பகவானால செய்யப்பட்டு விட்டது. நம்ம எப்படி செயல்பட முடியும் அப்படின்னா நம்ம என்ன செயல் செய்யணும் அப்படின்னு நம்ம இருக்கிறோமோ அது எல்லாத்தோட பலனையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம செயல்களை செஞ்சோம். கிருஷ்ண கர்ம, நம்மளோட கர்ம காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம என்னவா எடுத்துக்கணும் அப்படின்னா கிருஷ்ண கர்ம அப்படிங்கிற மோடுல எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். செய்யற செயல்கள் பூரா கிருஷ்ணனுக்கான செயல்கள் அப்படின்னா நம்ம பகவானோட கருவியாகிட முடியும். மாதாஜி 11.34. ஓகே மேம். द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तदान्यानपि योधवीरान् मया हतं स्वं जहिमां व्यदिष्टा युध्यस्व जयतासि रणे सपत्नान्. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். இப்ப இங்க டிக்ளேர் பண்றாங்க பகவான், இவங்க எல்லாரும் இவங்க எல்லாம் பெரிய வீரர்கள் ஆப்போசிட் சைட்ல, இவங்க எல்லாரையும் நானே கில் பண்ணிட்டேன் அப்படின்னு டிக்ளேர் பண்றாங்க. எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். அவங்க எல்லாருக்கும் என்ன, அவங்களோட ஆத்மாவுக்குள்ள விடுதலை அளிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா பகவானாலே அவங்களால கில் பண்ணப்பட்டாங்கனால உங்களுக்கு முக்தி கிடைக்குதுன்னு தான் அர்த்தம். ஈவன் கம்சனுக்கே முக்தி தான் கிடைச்சது. இன்னொரு ஒன் மோர் ரீசன், அந்த போர் நடைபெறக்கூடிய சூழல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா குருக்ஷேத்திர போர்க்களத்துல, அது வந்து தர்மக்ஷேத்திரம். சோ அங்க இறந்த போனவங்க எல்லாருக்குமே என்ன கிடைச்சுதான், முக்தி தான் கிடைச்சுதான். சோ அவங்கள பத்தி, அவங்கள கொலை பண்றதை பத்தி நீ பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாய். நீ உன்னுடைய டூ யுவர் டியூட்டி. ஓகேவா? உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க பகவான். 35 மாதாஜி. சஞ்சய உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமானः கிரீட்டி நமஸ்கிருத்வ பூய ஏவாஹ கிருஷ்ணம் சகத்கதம் பீதः பிரணம்ய. ஹரே ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மறுபடியும் அவங்க வந்து பிரார்த்தனைகள் வைக்கிறாங்களாம், அவங்களுக்கு வந்து வணக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். இங்க என்ன நடக்குதுங்கிறது சஞ்சயன் அங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க திருதராஷ்டிரன் கிட்ட. 36 மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ஸ்தானே ऋषिकेश तव प्रकीर्त्या जगत् प्रत्यत्युत्यनुरज्यते च रक्षांसि भीतानि दिशो द्रवन्ति सर्वे समस्यन्त च सिद्धसङ्गाः. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, ரிஷிகேஷர் அப்படின்னா புலன்களின் அதிபதி. ஓகேவா? உமது திருநாமத்தை கேட்டதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உன்னை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இங்க நடக்கிறது எல்லாத்தையும் அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன, அவங்களோட திருநாமத்தை கேட்கறதுனால, ஜபம் பண்றதுனால நமக்கு என்ன, நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது, உலகம் வந்து ஆனந்தம் அடையுதுன்னு அதை சொல்றாங்க. ஓகேவா? நம்ம நாம ஜபம் பண்ணோம்னாலே நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது இல்ல, அதுதான் ஆனந்தம்னு சொல்றாங்க. அதன் மூலம் அனைவரும் நமக்கு அந்த மாதிரி செய்யறது மூலமா நமக்கு என்ன கிடைக்குது, பகவானோட ஒரு பற்றுதல் ஏற்படுது. அடுத்தது சித்தர்கள்னா நல்லோர்கள். ஓகேவா? அவங்க எல்லாரும் மரியாதையுடன் உன்னை வணங்குகின்றனர். ஆனா அசுரர்கள் எப்படி இருப்பான், அசுரா அப்படின்னாலே என்ன அர்த்தம், பகவான் மேல நம்பிக்கை தன்மை அற்றவர்கள் அர்த்தம். அவங்களுக்கு என்ன ஆகுதான், இவங்களோட அப்பியூலன்சஸ் பார்த்துட்டு, இவங்க காட்டக்கூடிய இத்தனை வைபவங்களையும் பார்த்துட்டு அவங்க பயந்து போய் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே ரொம்ப சிறப்பா நடைபெறுது அப்படின்னு தன்னோட அப்சர்வேஷனை அர்ஜுன் இந்த இடத்துல சொல்றாங்க. மாதாஜி 37. படிக்கும். கஸ்மாட்சதேன நமேரன் மகாத்மன் கரீயசே பிரம்மணோப்யாதிகர்த்ரே அனந்த தேவேஷ ஜெகன்னிவாச த்வமக்ஷரம் சதசத்தத் பரம் யத். ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணா. மகாத்மாவே, பிரம்மாவோட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். பிரம்மாவோட சிறந்தவர்னா, பிரம்மா வந்து எங்க வந்து பிறந்தாங்க அப்படின்னா பௌதிக உலகத்துல. ஓகேவா? இங்க வந்து மகத்தத்துவத்தை உண்டாக்குன விட்டு இங்க கர்ப்போதயேஷ விஷ்ணுல அவங்களோட தொப்புல இருந்து வந்த அந்த தாமரை கொடியோட தாமரையில வந்து பிறந்தவங்க பிரம்மா. ஓகேவா? ஆனா அவங்கதான் இந்த ஜடபூமிக்கு அவங்கதான் முதல் ஜீவாத்மா. சோ அவங்களுக்கு பிறப்பு கொடுத்ததுனால அவங்களோட சிறந்தவங்க. அவங்கதான் ஆதி படைப்பாளர். எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னா விஷ்ணு தான். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? சோ இவங்க எல்லாருமே என்ன செய்யணும், உங்களுக்கு பிரேயர்ஸ் வைக்கணும். எல்லையற்றவரே, இவங்களுக்கான லிமிட்லெஸ் பவர்ஸ் இவங்களுக்கு இருக்குது. ஓகே, பகவானுக்கு லிமிட்லெஸ் பவர்ஸ், அதனால எல்லையற்றவரே சொல்றாங்க. தேவர்களின் தேவனே, எல்லாரும் அவங்களுக்குள்ளதான் அடக்கங்கிறதுனால தேவர்களின் தேவரையும் கால் பண்றாங்க. அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். இங்க வந்து தோன்றுனா கூட பகவானோட ஜடத்தோற்றம், அவங்கள்ட்ட இருந்து விடுபட்ட சக்தி தான் இதெல்லாம். பிரிந்து வந்த ஜடசக்தியில தான் இது ஜடபூமி இயங்கிட்டு இருக்குது. சோ இந்த ஜட தோற்றத்திற்கு அவங்க அப்பாற்பட்டவங்க அப்படின்னு எகெயின் தன்னோட பிரேயர்ஸ கண்டினியூ பண்றாங்க அர்ஜுனன். மாதாஜி 38. त्वमादिदेवः पुरुषः पुराणः त्वमस्य विश्वस्य परं निधानं वेत्तासि वेदं च परं च धाम त्वया ततं विश्वमनन्तरूपा.
ஹரே ஹரே கிருஷ்ணா. நீர் again கண்டினியூ பண்றாங்க. நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. ஓகேவா? இவங்கதான் வந்து எல்லா ஞானங்களுக்கும் ஞானம் இவருதான். அப்புறம் இவங்களை தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னாலே அதை தவிர தெரிஞ்சுக்க வேண்டிய ஞானம் எதுவும் இல்லை. அப்புறம் பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நிறைய. ஏன்னா அவங்க எப்படி அவங்களோட குணம் எப்படி அப்படின்னா நிர்குணவாதின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த சத்வ ரஜ அந்த தமஸ்லாம் அவங்க வரமாட்டாங்க. எல்லையற்ற ரூபம், ஏன்னா விஸ்வரூப தரிசனம் காட்டினதுனால நமக்கு அது தெரியுது. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளார். அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களோட ஷேப் சைஸ் எல்லாமே எப்படி இருக்கு, ஃபுல்லா வியாபிச்சிருந்தது. இது எகைன் சொல்றாங்க. மத்தாச்சி 11.41 and 42. மாதாஜி ஒரு நிமிஷம். எஸ். सकेति मत्वा प्रसभं यदुक्तं हे कृष्णा हे यादवा हे सकेति अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वापि यच्चापहासार्थमसत्कृतोऽसि विहारशय्यासनभोजनेषु एको दवाप्यत्युच्यत तत्समक्षं तक्षामये மகமாப்ரமேயம். ஹரே கிருஷ்ணா. என்னை மன்னிப்பீராக, அகம் அப்பிரமேயம், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா நண்பன், ஃப்ரெண்டு. ஓகேவா? சக்கியம். உனது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் அகந்தையுடன் உங்களை அழைத்துள்ளேன். பகவான் அவங்க எப்படி எல்லாம் கால் பண்ணாங்க அப்படின்னா பல்வேறு சந்தர்ப்பத்துல ஒன்னா அவங்க எல்லாரும் விளையாடும் போது, ஒன்னா உட்காந்து சாப்பிடும் போது, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது இவங்களை வந்து ஹே கிருஷ்ணா, ஹே யாதவா அப்படின்னு சொல்லி நண்பனே அப்படின்லாம் சொல்லிதான் அவங்க கூப்பிட்டுருக்காங்க. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். ஆனா இப்ப புரிஞ்சிருச்சு என்ன, ஆஃப்டர் சீயிங் அவங்களோட விஸ்வரூபத்தை பார்த்த உடனே ஒரு பரம்பிரம்மம் இவங்க இது வரைக்கும் சொன்னது எல்லாமே இவங்களுக்கு இப்ப புரிஞ்சதுனால, பகவானை பத்தின பூரண உண்மை இப்ப அர்ஜுனனுக்கு தெரிஞ்சதுனால தான் எவ்வளவு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது அர்ஜுனனுக்கு புரியுது. சோ அவங்க தன்னை மன்னிக்கவும்னு கேட்டுக்கிறாங்க. பொழுதுபோக்கான கேளிகையின் போது, ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும், எந்த சமயத்துலலாம் அவங்க அப்படி கூப்பிட்டாங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்றாங்க. நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. அதாவது இப்ப வந்து ஃப்ரெண்டு, அடுத்தது வந்து குரு சீடன், இந்த ரிலேஷன்ஷிப் போக இப்ப எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தன் அப்படிங்கிற ஒரு ஒரு பொசிஷனுக்கு வந்துடுறாங்க அர்ஜுனன். ஆனாலும் கூட அவங்களுக்கு வந்து தான் வந்து கிருஷ்ணனை ஃப்ரெண்டா நினைச்ச போது எப்படி எல்லாம் கூப்பிட்டோம் அப்படிங்கிற அந்த ஞாபகங்கள் இருக்கிறதுனால அந்த எல்லா டைமையும் ஞாபகப்படுத்தி பார்த்து, எந்தெந்த சுச்சுவேஷன்ல எப்படி எல்லாம் கூப்பிட்டோங்கிறத ஞாபகப்படுத்தி பார்த்து அது எல்லாத்தையும் இப்ப பகவான்கிட்ட சொல்லி என்ன நீங்க மன்னிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்ப பரிவு பண்ண சொல்றாங்க. அர்ஜுனன் ஏன் இங்கே மன்னிப்பு கேட்கிறான்? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் அவங்க என்ன நினைச்சாங்க, தன்னை ஃப்ரெண்டா தான் நினைச்சிட்டு இருந்தாங்க, பகவான ஃப்ரெண்டா நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்ப பகவானோட ஸ்வரூபம் ஃபுல்லா தெரிஞ்சவங்க, அவங்களோட விஸ்வரூப தரிசனத்துக்கு அப்புறமா அவங்க எப்படிப்பட்டவங்க ஆல்ரெடி தெரியும். பட் ரூபம் தெரிஞ்சது மூலமா கண்ணால பார்த்தோம்னா அது பிரத்யக்ஷ பிரமாணம் தானே மஸ்ட். ஓகேவா? எதுவுமே நம்ம வந்து மன அனுமானத்துல எதையும் கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வந்தாலும் நமக்கு அது வந்து நம்ப மாட்டோம். ஓகேவா? எப்ப நம்ம எதையுமே நம்ம பார்த்தாதான் நம்புவோம். சொல்லுவோம் சாதாரண ஒரு செய்யும் ஒன்றுல கண்ணால் பார்ப்பதும் காதல் கேட்பதும் தீர விசாரிப்பதுமேங்கிற மாதிரி இவர் என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து ஏத்திஸ்டுக்கெல்லாம் நான் நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்னா நீங்க உங்களோட சுயரூபத்தை காட்டுங்க, விஸ்வரூபத்தை காட்டுங்கன்னு சொல்லி அவரோட யுனிவர்சல் ஃபார்மை காமிக்க வச்சாங்க. அதை இப்ப பார்த்த விட்டு அர்ஜுனுக்கு என்ன ஆயிடுது, பகவானோட அந்த சுந்தரமான அந்த ரூபம் தெரிஞ்ச உடனே பகவான் மேல அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருது. அதனால அவங்க தான் எப்படி எல்லாம் உங்களை கூப்பிட்டோங்கிறதெல்லாம் நினைச்சு பார்த்து இப்ப மன்னிப்பு கேட்கறாங்க. அதுதான் ரீசன். மன்னிப்பு கேட்கறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா ஃப்ரெண்டா இருந்த போது அவமானப்படுத்தணுமே, இப்ப இவங்க பரமபுருஷ பகவானு தெரிஞ்சிருச்சு. அதுதான். மத்தது 45. अदृष्टपूर्वं हृतिसोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. ஹரே கிருஷ்ணா. எனதன்பு அர்ஜுனா, பகவான் சொல்றாங்க, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளில் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. ஓகேவா? ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, பகவான் மேல நமக்கு தூய பக்தி அன்புள்ளம் இருக்கணும். நமக்கு அந்த பக்தியோடையும் அன்போடையும் நம்ம அவங்களுக்கு செயல்களை செய்யணும்.
இன்னொன்னு பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுலானும். ஓகேவா? அதாவது பகவான் மேல நம்ம பக்தி செலுத்துறதோட இல்லாம நம்ம என்ன செய்யணும், நம்ம இந்த பௌதிக செயல்கள் செய்யறது மேல இருக்கக்கூடிய பற்றுதலையும் நம்ம விடணும். எனக்காக செயல்படணும், கிருஷ்ண கர்ம. ஓகேவா? நான் சொன்னது மாதிரி பகவானுக்கான செயல்களை செய்யறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, அவர் தான் கோல், அவர் தான் நம்ம ரீச் பண்ணணும், அவங்களதான் நம்ம அட்டைன் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறானோ யாரு, மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, he be a friend for everybody. ஓகேவா? அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். இங்க பகவான் சொல்றது குவாலிட்டிஸ். ஒரு பக்தன் எப்ப தன்னை வந்து அடைவான் அப்படிங்கிறதுக்கான அந்த விசேஷமான அந்த விஷயங்களை சொல்றாங்க, ஷேர் பண்ணிக்கிறாங்க. பக்தி தொண்டுல இருக்கணும். அப்புறம் அவங்க எதை விட்டுருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலநோக்கு செயல்கள் மேல இருக்க பற்றுதலை விட்டுருக்கணும். அப்புறம் பகவானோட காரியங்கள் என்னவோ அதை செய்யணும். அப்புறம் அவங்களதான் அடையணும் அப்படிங்கிற பரம இலக்கை அடையணுங்கிற எண்ணத்தோட அவங்க செயல்படணும். அப்புறம் எல்லாருக்கும் நண்பனா இருக்கணும். இந்த 5 விஷயங்கள் இருந்தது அப்படின்னா, இந்த ஃபீச்சர்ஸ் இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பா என்ன வந்து அடையலாம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அடுத்தது 46, 48, 49ல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, விஸ்வரூபமே 1000 சாரி, இது வந்து அர்ஜுனன் சொல்றது. 1000 கரங்களையுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உண்மை காண நான் விரும்புகிறேன். இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, ஆசைப்படல, மத்தவங்களுக்கு தெரிய வைக்கணுங்கிறதுக்காக. அதே மாதிரி அவங்க பார்த்தாங்க, பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன வந்தது, ஃபர்ஸ்ட் வியப்பு வந்தது, அப்புறம் பயம் வந்தது. யாரெல்லாம் அவங்கள பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க, பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க, யாரெல்லாம் அவங்கள பார்த்து பயந்துட்டு ஓடுறாங்க, இது எல்லா விஷயங்களையும் பார்த்து பகவான் கிட்ட அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்ப அர்ஜுனன் மனக்குழப்பம் நீண்ட உடனே என்ன பகவான் அவங்களுக்கு என்ன சொல்லிடுறாங்க, பக்குவப்படுத்திடுறாங்க, அவங்களோட குழப்பத்தை தீர்த்துடுறாங்க. பக்தனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அதனால அர்ஜுனன் என்ன கேக்குறாங்க, இப்ப நீங்க 400 நாராயண ரூபத்தை எனக்கு காட்டுங்க, உண்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். அந்த 400 ரூபத்துல அவங்க வச்சிட்டு இருக்கிறது என்னென்னா, சங்கு சக்கரம் வச்சிருப்பாங்க, அப்புறம் கதை அண்டு தாமரப்பூ வச்சிருப்பாங்க. ஓகேவா? சோ இந்த 4 விஷயங்களையும் மாத்தி மாத்தி வச்சிருக்கிறது மூலம் விஸ்வரூபங்கள் பல இருக்குது. அனிருத்தர், பிரத்யும்னர், சங்கர்ஷ்ணர், ஓகேவா, வசுதேவர், இந்த மாதிரி பல ரூபங்கள் இருக்குது. அதுல ஏதாவது ஒரு நாராயண ரூபத்தை நீங்க எனக்கு காட்டுங்க அப்படின்னு அர்ஜுனன் கேட்டுக்கிறாங்க. குருவம்ச வீரர்களில் சிறந்தவன் எதுக்கு பகவான், எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டதில்லை. ஏனென்றால் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். இதுக்கு பகவான் பதில் சொல்லியிருக்கிறாங்க, இந்த விஸ்வரூபத்தை உனக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் காமிச்சிருக்கிறேன், இதுக்கு முன்னாடி யாரும் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லைன்னு முதலே பகவான் சொல்லியிருந்தாங்க. என்னெல்லாம் பண்ணாலும் இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதங்கள் படிக்கிறேன். வேதங்கள் என்ன, 4 வகையான வேதங்கள் இருக்கு, 18 புராணங்கள் இருக்கு, அப்புறம் புராணங்களுக்கு அப்புறம் இது வேதாந்தங்கள் இருக்குது. ஓகேவா? இது எதை படிச்சாலும் சரி, அல்லது யாகங்கள், பல விதமான யாகங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்குது ஒரு வேதத்திலையும். அந்த யாகங்களை செஞ்சாலும் கூட, அல்லது தானங்கள், எவ்வளவு தானங்கள் இருக்கு, அந்த எத்தனை விதமான தானங்கள் செஞ்சாலும், புண்ணிய செயல்கள் எவ்வளவு செஞ்சாலும், கடும் தவங்கள் செஞ்சாலும் கூட இந்த உருவத்தை இந்த ஜட உலகில் காண்பதுங்கிறது இயலாத காரியம். ஆனா உனக்கு நான் அதை காமிச்சேன். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். அதனால இப்ப கன்ஃபியூஸ்ட் மோடுக்கு நீ போயிருக்கிற. இனி இது முடிவு பெறட்டும். உன்னை இதுக்கு மேல நான் வந்து குழப்பத்துக்கு விரும்பல. என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்து விடுபடுவாயாக. அமைதியான மனத்துடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். நீ எந்த ரூபத்தை விரும்புற? 400 நாராயண ரூபம் நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதை இப்ப நான் உனக்காக அந்த ரூபத்தை எடுத்துக்கிறேன். நீ உன்னுடைய இந்த குழப்பம் இதோட முடிவு பெறட்டும் அப்படின்னு அர்ஜுனனுக்கு பகவான் பதில் சொல்றாங்க. 11.50ல திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தம், இப்ப பகவான் ரூபம் மாறணும்னு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் விஷ்ணு ரூபத்தை எடுத்து காமிச்சாங்க, நாராயண ரூபத்தை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். இது வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்லிட்டாங்க. இந்த வெர்ஸ்ல என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, விஸ்வரூபத்துல இருந்து அவங்க 400 நாராயண ரூபம் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா 200 கிருஷ்ணா ரூபம், தன்னோட சுய உருவம். ஓகேவா? சுய உரு அப்படிங்கறத கிருஷ்ணா ரூபம், ஷியாம சுந்தர ரூபம். ஓகேவா? ஆனா நம்மளால எதை பார்க்க முடியாது அப்படின்னா, விஸ்வரூப தரிசனத்தையும் நமக்கு பாக்குறது இயலாத காரியம். அதை விட கடினமான காரியம் பகவானோட சுயரூபத்தை காட்டுறது, பாக்குறதுங்கிறது. ஷியாமசுந்தர ரூபத்தையும் பாக்குறது, புரிஞ்சுக்கிறதுங்கிறது மிக மிக கடினம். பக்தனா இருந்தா மட்டும் அதை நம்மளால் காண முடியும். 11.51ல என்ன சொல்றாங்க, கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை
மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். இப்ப அந்த 200 ஏன்னா இந்த கிருஷ்ணா ரூபம் தான் வந்து இந்த இந்த பீரியட் ஃபுல்லா பகவான் எடுத்திருக்கிறது. அர்ஜுனன் வந்து அஸ் எ ஃப்ரெண்டா இந்த ரூபத்தை தான் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அந்த ஷியாம சுந்தர ரூபம் எப்படி இருக்கும்? பகவானோட ரூபமே என்ன அப்படின்னா சச்சிதானந்த ரூபம் தான். ஓகேவா? ஒரு உண்மையான பூரணத்தோட அழகான ஒரு உருவம் தான் அது. அந்த உருவத்தை கண்டு அவரோட மனசு குழம்பி இருந்த அர்ஜுனோட மனசு இப்ப அமைதி அடைஞ்சிருச்சு. அதனால என்ன ஆகல, அந்த மனசு வந்து ஒரு நிலையில இல்லைன்னு சொன்னாங்கல்ல, பேலன்ஸ்டா இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அப்படி இல்லாம தன்னுடைய சுய இயல்பை நான் அடைந்துள்ளேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. இதான் முன்னாடி நான் சொன்னது. என்ன அப்படின்னா இந்த 200 ஃபார்ம்ல இருக்கிற இந்த ஷியாமசுந்தர வடிவம், இந்த கிருஷ்ணா ரூபம் இருக்கு பத்தியா, இது வந்து காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். தேவர்களுக்கு கூட கிடைக்காத அரிய வாய்ப்பு. ஏன் அந்த 200 ஃபார்ம்ல பகவான் எங்க இருக்கிறாங்க? கோலோக விருந்தாவனத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? அங்க நம்ம போனோம்னா தான், அங்க நம்ம ரீச் ஆனோம்னா தான் பகவான அந்த ரூபத்துல நம்ம பார்க்க முடியும். இங்க பகவான் சுயம் இறங்கி வந்தாலும் கூட நம்ம தூய பக்தனா மாறி அவங்களுக்கு பக்தி தொண்டு பண்ணாத வரைக்கும் அவங்க நம்மளோட கண்ணுக்கு தோற்றம் அளிக்க போறது இல்லை. நமக்கு மட்டும் இல்ல, ஈவன் தேவர்களுக்கு கூட அதேதான். ஈவன் பிரம்மா, சிவபெருமான் எல்லாருமே கூட என்ன செய்யறாங்கன்னா அவங்களோட இந்த 200 ஃபார்மை பார்க்கணுங்கிற ஆவலோட இருந்துகிட்டு இருக்காங்களாம். ஆனா அந்த வாய்ப்பு யாருக்குதான் கிடைக்கும்? மிகச்சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் பகவான் சொல்றாங்க. விஸ்வரூபத்தை எப்படி பார்க்க முடியும்? மத்தஜி 11.54 படிக்கணுமா? எஸ். भक्त्या त्वनन्यया शक्या अहमेवं विदोऽर्जुना ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. हरे ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, உன்முன் இருக்கும் என்னை களப்பற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். அப்ப இந்த ஷியாமசுந்தர ரூபம் இந்த இமேஜ்ல இருக்குல்ல, இதுதான் பகவானோட அந்த 200 ஃபார்ம் ரூபம். இது அவ்வளோ ஒரு அழகு. ஓகேவா? ப்ளூ கலர், கரு நீல கலர் அப்படின்னு, கரு நீல கண்ணா கார்மேக வண்ணான்னு சொல்லுவோம்ல பகவான. இந்த ரூபம் பாக்குறதுக்கு மிக மிக சௌந்தரியமான ரூபமா இருக்குமா. இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். ஓகேவா? இந்த ரூபத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா அதுலயே நம்மளால ஐக்கியம் ஆயிட முடியும். நம்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்களா ஆயிடுவோம். இது எப்ப அடைய முடியும் அப்படின்னா கலப்பற்ற பக்தி தொண்டு, பிறழாத மனதோட ஒரு கலப்படமில்லாத பக்தி தொண்டு செய்யறவனுக்கு மட்டும்தான் they can reach this position. 11.55 மாதாஜி. मत्कर्म कृन्मत्परमो मद्भक्तः सङ्गवर्जितः निर्वैरः सर्वभूतेषु यः स मामेति पाण्डवा. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் விஸ்வரூப தரிசனம் காட்டிட்டாங்க, அப்புறம் 400 பெருமாள் விஷ்ணு ரூபம் காட்டிட்டாங்க, இப்ப 200 கிருஷ்ணா ரூபம் சுயரூபம் வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் வந்து இந்த பௌதிக சம்பந்தப்பட்டது. நான் செஷன் ஸ்டார்டிங்ல சொன்னேன். ஏன்னா அந்த பௌதிக இந்த ஜடத்தோற்றத்துல வந்து அவங்க எடுக்கிறாங்கிறதுனால இது வந்து டெம்பரவரி. ஓகேவா? இதுக்கு வந்து தற்காலிகமானது. அப்புறம் இது மெட்டீரியலிஸ்டிக், இந்த ஜட தொடர்பு உடையது. அர்ஜுனனுக்காக காமிச்சாங்க அந்த விஷயத்த. ஆனா எது வந்து எட்டர்னல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது பெர்மனன்ட், எது திவ்யமான சுரூபம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த சுய உருவம் தான். இந்த ரூபத்தை யாரால பார்க்க முடியும்னா தூய பக்தனால மட்டும்தான். அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கணும்னு இப்ப பகவான் சொல்றாங்க. எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, ஓகேவா, எப்பவுமே என்ன இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயே அவங்களோட ஈடுபாடு செலுத்திக்கிட்டு இருக்காங்க. பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, அப்புறம் எனக்காக செயல்படுகிறானோ, ஓகேவா, எல்லாமே வந்து டிவோஷன் சம்பந்தப்பட்டதுதான். என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ. ஒரு கோயிலுக்கு போறோம், அப்புறம் கோயில போயிட்டு பகவானை வந்து வலம் வரோம், அதாவது எல்லாமே டிவோஷன். பக்தி தொண்டுல பலதரப்பட்டது இருக்கு. 64 பக்தி தொண்டு இருக்குது. நம்ம வந்து இது பக்தி ரசாமிரத சிந்து படிச்சோம் அப்படின்னா எத்தனை விதமான பக்தி தொண்டு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். அதுல நமக்கு வந்து முக்கியமா 9 நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷன் சர்வீஸ். பிரஹலாத் மகாராஜா அவங்க வந்து பாகவதத்துல சொன்னது. ஓகேவா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், சக்கியம், அர்ச்சனம், தாஷ்யம், பந்தனம், ஆத்ம நிவேதனம். இந்த 9 விதமான பக்தி தொண்டு தான் இருக்கிறதுலே ரொம்ப சிறந்தது. இந்த இதுல வந்து அட்லீஸ்ட் ஒரு 7, 8 இந்த மாதிரி பக்தி தொண்டுகள் செய்யறது மூலமா எப்பவுமே நம்ம யாரோட நிலைச்சிருக்க முடியும் அப்படின்னா பகவானோட இருக்க முடியும். சோ அவங்களோட செயல்பாடுகள் எப்பவுமே பகவான சார்ந்ததாவே இருக்கும். அதுதான் எனக்காக செயல்படுகிறானோ, ஓகேவா, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ. இந்த டிவோஷன் சர்வீஸ் எல்லாமே பண்றவங்க யாரா இருக்க முடியும் அப்படின்னா பகவான இலக்கா நிர்ணயம் பண்ணவங்களாலதான்.
அவங்க மேல ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட ஃபுல் ஃபோக்கஸோட பகவான் அடையணுங்கிற எண்ணத்தோட செயல்படுறவங்க மட்டும்தான் கிருஷ்ண கர்மா பண்ணுவாங்க. மற்றும் எல்லா உயிரினங்களிடத்திலும் நண்பனாக உள்ளவனோ அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். பகவான் எகெயின் he give his assurance. யார் அவங்கள்ட்ட போவாங்க, பரந்தாமத்துக்கு யாரு ரீச் பண்ண முடியும் அப்படின்னா பகவானோட தூய பக்தன் தான். அன்டிவியேட்டட் மைண்டோட அனலாய்டு டிவோஷன் சர்வீஸை யார் பண்றாங்களோ they can certainly reach his position. இந்த சாப்டரோட சம்மரி அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைப்புகள் எத்தனை தலைப்புகள்ல பார்த்தோம். அர்ஜுனன் தனது பிரபஞ்ச வடிவத்தை காட்டுமாறு கிருஷ்ணரிடம் வேண்டுகிறான். 1ல இருந்து 4 வரைக்கும் அதை பார்த்தோம். அடுத்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பிரபஞ்ச வடிவத்தை விவரிக்கிறார் 5 to 8. உலகளாவிய வடிவம் பற்றி ஒரு பார்வை, அது வந்து 9 to 14 வரைக்கும். ஓகேவா, அது வந்து யாரு அப்படின்னா அர்ஜுனனுக்கு காமிச்சத சஞ்சயன் பார்த்து திருதராஷ்டிரன் சொன்னது. அப்புறம் அர்ஜுனன் பார்த்த அந்த வடிவம் எப்படிப்பட்டது, அந்த அனுபவம் என்ன அப்படிங்கிறது 11.15 to 13 வரைக்கும் பார்த்தோம். அடுத்து கிருஷ்ணரோட பதில். ஓகேவா, யாரால இந்த பிரபஞ்ச வடிவத்தை பார்க்கணும் கூட அவசியம் கிடையாது, யாரால என்ன அடைய முடியும். ஓகேவா, அப்புறம் நீ எந்த மாதிரியான காரியங்களை நீ செஞ்சினாலே போதும், நீ ஒரு கருவியா இருந்தினாலே போதும் அப்படின்னு கிருஷ்ணர் கொடுத்த பதில்கள் வந்து 32 to 34. அப்புறம் அர்ஜுனனின் பிரார்த்தனைகள். ஃபைனலா அவங்க என்ன கேட்டாங்க, பகவானை ரீச் பண்றதுக்கு என்ன வழி. இன்னொன்னு, அவங்க இந்த ஃபார்ம்ல இருந்து 400 ஃபார்மா அவங்கள மாறிக்க சொன்னாங்க. எனக்கு இது பயம் அச்சம் தரதா இருக்குது, சோ உன்னுடைய அழகான இந்த நாராயண ரூபத்தை எனக்கு காட்டுங்கன்னு அவங்க கேட்டது அர்ஜுனனோட பிரார்த்தனைகள். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த சாப்டர்ல பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். மாதாஜி கடைசி படிச்சிடவா? படிச்சிருங்க. நான் அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸ் சொல்லிடுறேன் மாதாஜி. வாஞ்சா கல்பதருபிஷ்ய கிருப சிந்துப்யேவ ச பதிதான பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே. பிரபுபாதா की जय, अनंत कोटि वैष्णव की जय. हरे कृष्णा. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विश्वरूप दर्शन योगो नाम एकोदशोऽध्यायः. हरे कृष्ण.